ஹலோ மக்களே, குழந்தைங்களுக்கு சளி இருமல் எதுவாக இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு சிரப் பண்ணி கொடுத்தீங்கன்னா வீட்லேயே டக்குன்னு சரியாயிடும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி கற்பூர வளைத்தலை எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லெண்ணெய் விளக்கில் போட்டு நல்லா வாட்டி எடுத்துக்கிறேன். முன்னாடியும் பின்னாடியும் இந்தளவுக்கு நல்லா வாட்டிடுங்க. வாட்டினதுக்கப்புறமா வந்து ஒரு பவுலில் வச்சு அந்த பவுலில் வந்து அந்த இதில் எசன்ஸ் எல்லாம் நல்லா புழிஞ்சு விட்டுருங்க. நம்மளுக்கு ஒரு 5 ml கிடச்சா போதும், அதுவே நம்மளுக்கு போதுமானது. நல்லா புழிஞ்சு விட்டுருங்க. எனக்கு வந்து ஒரு கரெக்டாக வந்து 5 ml கிடச்சிருக்கு. இது கூடவே கொஞ்சமாக வந்து ஓமம் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து கொம்பு தேன் கொஞ்சம் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இது நீங்கள் கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க சூப்பராக குடிச்சிருவாங்க.